என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நம் புத்திக்கும் யுகத்திற்கும் அப்பாற்பட்டது. அவைகள் எல்லாம் அளவிட முடியாத நுட்பங்கள் வாய்ந்தவை. ஆராய்ந்து பார்த்தால் அதன் அர்த்தம் உனக்கு விளங்கும். வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாக இருக்க வேண்டும். கஷ்டத்திலும் வெற்றியிலும் தன்னிலை மாறாது உறுதி வேண்டும். ஜெயிப்பதற்கோ தோற்பதற்கோ யாரும் முதலில் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. நடுவில் வாழும் வாழ்க்கையில்தான் உன் வாழ்க்கை எந்த திசையில் போகும் என்று தீர்மானிக்கப்படும். நீ உயரமாய் எழுந்து நின்று வெல்வாய். இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. எனது அனுமதியின்றி எவரும் என்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது குழந்தையே. ஆதலால் உனக்காக நான் எனது துவாரகா வாயிற்படியில் காத்துக் கொண்டிருக்கின்றேன். வா குழந்தாய், உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் வாழ்க்கை பாதையில் உயர்த்தப் போகின்றேன். கலங்காதே, அப்பா நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கலங்காமல் இரு. இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறப் போகின்றாய். தைரியமாக இரு. உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். அதை நான் நிச்சயம் தருவேன் குழந்தையே. கவலையை விடு. காலம் என்ற மழை சிலரின் வேஷத்தை கட்டாயம் கலைக்கும், தண்டனையை கொடுக்கும். கலங்காமல் இரு குழந்தையே. உன் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு மற்றவர்களிடம் சொல்லாமல் இறைவனிடம் மட்டும் சொல்வதே சிறந்தது குழந்தையே. பணத்தை பார்த்துவிட்டால் பாசத்தை மறந்துவிடும் உலகம் இது. யாரும் உன்னை கவனிக்கவில்லையே என்று வருந்தாதே. உன்னை படைத்த இறைவன் நொடி தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றான். உன் குறை அறிந்து திட்டி தீர்ப்பவர்களை விட திருத்த நினைப்பவர்களிடம் நட்பு வைத்துக்கொள். எதிர்காலம் நன்றாக இருக்கும். தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள். யாரும் இறுதி வரை நம்மோடு பயணிக்கப் போவதில்லை குழந்தையே. மரத்தின் இலைகள் உதிர்வது போல காலம் மாறும்போது சில கவலைகளும் தானாகவே உதிர்ந்துவிடும். கலங்காதே. கஷ்டம் வரும்போது கண்களை மூடாதே. அது உன்னை கொன்றுவிடும். தைரியமாக கண்களை திறந்து பார். அதை நீ எளிதாக வென்று விடலாம். சிறு வயதிலேயே படக்கூடாத கஷ்டங்களை அனுபவித்த ஒருவரின் மனநிலை யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வலிகளோடும் வலிமையோடும் இருக்கும். அறிமுகத்தில் இருக்கும் தரம் போக போக இருப்பதில்லை. பொருட்களிடம் மட்டுமல்ல, சில மனிதர்களிடமும் தான். நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணை நிற்கும். யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் வேண்டாம். நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். நீ நீயாக இரு குழந்தையே. தனக்கு நிகழும் வரை எல்லாமே இங்கு வேடிக்கைத்தான். எந்த உறவாக இருப்பினும் மனதார பகிரும் அன்பிற்கு மட்டுமே ஆயுள் அதிகமாக இருக்கும். மனித மனம் கேவலமானது. அடுத்தவனின் நிறைவுகளை விட்டு குறைகளை மட்டுமே தேடுகின்றது. குறைகளை விட்டுவிட்டு நிறைகளை தேடு. வாழ்க்கை வளமாகும். பிறரிடம் நீ கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் என்றைக்கும் மறைக்காதே. உன்மேல் முதலில் நம்பிக்கை வை. அதன் பின் ஆண்டவனை நம்பு. உன்னால் இந்த உலகையே அசைத்து காட்ட முடியும் குழந்தையே. தட்டி பறிப்பவன் வாழ்ந்ததும் இல்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்ததும் இல்லை. உனக்காக உன்னுடன் துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எதற்குமே நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. புன்னகையோடு நிறுத்திக்கொள். எவரையும் புரிந்து கொள்ள ஆசைப்பட்டால் புதைந்துவிடும் உன் நிம்மதி. தடுமாறுகின்ற மனதை தாங்கி பிடிக்க யாரும் இல்லை என்றால் தடம் மாறித்தான் போகும். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. வாழ்க்கை ஒரு விசித்திர புத்தகம். அதை யாராலும் முழுமையாக படித்துவிட முடியாது. ஆனால் போகும்போது அனைத்தையும் கற்பித்துவிட்டுத்தான் செல்லும். அவசரப்பட்டு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. மனம் திருந்தி உன்னிடம் மன்னிப்பு கேட்டு வரும்போது தலை குனிந்து நிற்க நேரிடும். உன்னை உண்மையாக நம்புபவரிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதே. அது மரணத்தை விட மோசமான வழி. நீ செய்யும் போது தெரியாது. உனக்கு மற்றவர்கள் செய்யும் போது தான் புரியும் குழந்தையே. விரும்பியது தகரம் என்றால் அருகில் வைரமே இருந்தாலும் மனம் ஏற்காது. எதிர்பார்ப்புகள் எப்போதும் நம்மை ஏமாற்றாது. நாம் எவரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்பதில்தான் ஏமாந்து விடுகின்றோம். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம் குழந்தையே. ஒரு விளக்கு
இன்னொரு விளக்கை ஏற்றுவதன் மூலம் எதையும் இழந்து விடாது. அந்த இடத்தில் ஒளி 2 மடங்காகும். அதுபோல நாம் பிறருக்கு உதவுவதால் நாம் இழக்கப் போவது எதுவும் இல்லை. அதனால் நாம் பெறும் இன்பம் 2 மடங்காகும். மௌனத்தை பரிசலி. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு தவறு செய்யும் போது மனம் யாரிடமும் ஆலோசனை கேட்காது. தண்டனை கிடைத்துவிட்டால் எல்லோரிடமும் ஆறுதலை எதிர்பார்க்கும். உன்னிடம் இருப்பதை உயர்வானதாக நினை. இல்லாத ஒன்றினை மலிவானதாக நினை. துன்பம் எப்போதும் நெருங்காது உன்னை. பிறருக்கு நீ துன்பம் தராமல் இரு. உனக்கு வரும் துன்பங்கள் யாரோ ஒருவரால் எளிதில் தீர்த்து வைக்கப்படும். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எல்லைகள் வகுத்து கொண்டால் தொல்லைகள் ஏதும் இல்லாமல் நீ நிம்மதியாக வாழலாம் குழந்தையே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அதுதான் உன் மிகப்பெரிய வெற்றி. மௌனமாய் சில நேரம், மனதோடு சில நேரம், மகிழ்ச்சியாய் சில நேரம், மன வருத்தத்தோடு சில நேரம் என்று கழிகின்றது ஒரு நாள் ஒரு பொழுது உனக்கு. உன்னை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். இனி அவ்வளவுதான். இதுதான் என் தலையெழுத்து என்று நீ நினைக்கின்ற உன் வாழ்க்கை பக்கத்தை இந்த சாயப்பா நான் மாற்றி எழுதுவேன். கலங்காதே தங்கமே. உனக்காக நான் இருக்கும் போது எதற்காகவும் கலங்கி நிற்காதே. இக்கட்டான சூழ்நிலையில் தொடர்ந்து அவதிப்படும் போதெல்லாம் நினைவில் கொள், சாதித்தவர் எல்லாம் சோதனைக்குள்ளானவர்கள்தான். விதையோ வினையோ விதைத்தவனுக்கு அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. உனக்கான காலத்தை வகுப்பவன் நானே. நற்காலத்தினை உருவாக்குகின்றேன். பொறுமைக்குள் குழந்தையே. காலதாமதம் உனக்கு நான் அனுபவ அறிவையும் மனோபலத்தையும் தரும் பயிற்சியாக கொள். பொறுமையோடு காத்திரு. வாழ்க்கையில் வரும் சோதனைகளையும் கஷ்டம், துன்பம் போன்றவற்றையும் நிரந்தரம் என நம்பி விடாதே. அவை உன்னை சுத்தப்படுத்துவதற்காக உன் சாயப்பா எடுத்திருக்கும் நடவடிக்கை என்பதை உணர்ந்து என்னை சரணடைந்து பொறுமையோடு காத்திரு. என் இருப்பிடத்திற்கு வந்துதான் உன் கஷ்டங்களை சொல்ல வேண்டும் என்றில்லை தங்கமே. நீ மனதிற்குள் நினைத்தாலே போதும். உனக்கான பதிலை நான் அளிப்பேன். என் புதியை நெற்றியில் இட்டு வெளியிடங்களுக்கு செல். உன்னை நோக்கி வரும் எதிர்மறை சக்தியில் இருந்து அது உன்னை காக்கும். காலம் கைகூடி விட்டது. உனக்கானதை உன்னிடமே தரப்போகின்றேன். இது உன் நம்பிக்கைக்குரிய பரிசு. கலங்காதே. உன் கவலைகளை மறந்து நிம்மதியாக இரு. அள்ளி கொடுத்தாலும் கிள்ளி கொடுத்தாலும் ஒருபோதும் சொல்லி காட்டாதே. கொடுத்த அனைத்தும் பயனற்று போய்விடும். சந்தேகத்தை எரித்துவிடு. நம்பிக்கையை விதைத்துவிடு. மகிழ்ச்சி தானாகவே மலரும். உனக்கான ஒன்றை நீ இன்று பெறுவாய். அது உன்னுடைய நீண்டகால கனவு. கலங்காதே தங்கமே. கண்ணிமைக்கும் நேரத்தில் காட்சி தருவேன். எண்ணம் என் மேல் இருந்தால் என்னை எட்டி பிடித்து விடுவாய். வாழ்க்கையில் தேடிக்கொண்டே இருக்காதே. கிடைத்ததை அனுபவிக்கவும் நேரம் ஒதுக்கு. என் தங்கமே, வாய் முழுக்க பொய் சொல்லி வஞ்சனைகள் பேசி மற்றவரை ஏமாற்றி பொருள் சேர்த்து ஊரார் கண்ணுக்கு நிறைவாய் வாழ்வதை விட பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் நேர்மையாய் வாழ்ந்து உன் ஒருவன் மனதிற்கு நிறைவா உறுத்தல் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு போய்விடு. மனபாரம் தாங்காமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார். கலங்காதே தங்கமே. பிரிவை நினைத்து வருந்தாதே. பிரிவும் நல்லதே. பொய்யான உறவு விலகி செல்லும். உண்மையான உறவு எங்கிருந்தாலும் உன்னை தேடி வரும். காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வதில்லை. காரியங்கள் செய்பவர்கள் காரணங்களை சொல்வதில்லை. உனது எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் வெளிவர விரும்பினால் பரிபூரண நம்பிக்கையை என்மேல் வை. எது நடந்தாலும் சாயப்பா பார்த்துக் கொள்வார் என்ற முழுமையான நம்பிக்கை எப்போது உனக்கு வருகின்றதோ அப்போது உனக்கு விடுதலை தருவேன். வருவாய்க்கு குறைவாக செலவு செய்ய நீ கற்றுக்கொண்டால் உன்னை விட பணக்காரன் எவரும் இல்லை குழந்தையே. கொடுக்கும் சக்தி உள்ளவரை பிறருக்கு கொடுத்து மகிழ். அது 1000 மடங்காய் பெருகி உன்னிடமே திரும்ப வரும். கனவெல்லாம் நனவாகும் நாள் நெருங்கிவிட்டது. நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் நான் தீர்மானித்து எது நன்மையோ நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் என பார்த்து பார்த்து அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்றேன். எல்லாம் தயாராகிக் கொண்டு வருகின்றது. உன்னை அலங்கரிக்க நிச்சயம் மகுடம் சூடுவார். என் பிள்ளையை என் கையால் ஆசிர்வதித்து உயர்த்துவேன். கலங்காதே. இதுவரை உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தும் விலகி நன்மைகள் நடக்கும். உன் பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும்.
நடக்குமா நடக்காதா என ஏன் இந்த மனப்போராட்டம்? நிம்மதியை இழக்காதே, நான் நடத்தி காட்டுவேன். உன் நிம்மதிக்காக போராட நான் இருக்கின்றேன். அமைதி கொள் தங்கமே, அனைத்தையும் நடத்துபவன் நான் என நம்பு. அகம்பாவம் ஒரு பொல்லாத குதிரை. ஒரு முறையாவது தன் மேல் சவாரி செய்யும் எஜமானனையே கீழே தள்ளாமல் விடாது. உன்னை தூக்கி எறிந்தவன் மீண்டும் உன்னை தேடுகின்றான் என்றால் விழித்துக்கொள். அவன் உன்னை பாசத்தில் தேடவில்லை. பாசம் உள்ளவன் உன்னை தூக்கி எறிந்திருக்க மாட்டான் என்பதை புரிந்து கொள். கோபத்தை கட்டுப்படுத்தினால் உடல் நன்றாக இருக்கும். வார்த்தைகளை கட்டுப்படுத்தினால் உறவுகள் நன்றாக இருக்கும். சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்காகத்தான் குழந்தையே. கவலை வேண்டாம். கேள்விகள் தரம் தாழ்ந்தவையாக இருக்கும் போது பதில்கள் திமிராக இருப்பதில் தவறேதும் இல்லை குழந்தையே. முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம். வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே. வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கின்றதே என்று வேறொன்றை தேடாதே. அது வேதனையாக இருக்கும். நமக்காக தங்கள் நேரத்தை ஒதுக்குபவர்களை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஒதுக்குவது நேரத்தை அல்ல, அவர்களின் பாதி வாழ்க்கையை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வெளிச்சம் கிடைத்தவுடன் திரியின் தியாகம் யாருக்குமே தெரிவதில்லை குழந்தையே. பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான். பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழப்பான். உன்னை கருவியாக பயன்படுத்துபவர்களை அடையாளம் காண வேண்டுமென்றால் ஒரு முறையாவது அவர்களின் விருப்பங்களுக்கு ஒத்துழைக்க மறுத்துப்பார். பிறகு புரியும். உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பதுதான். நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாத குழந்தையே. சாகியை சுமக்கும் உன் மனம் சங்கடங்களை விலக்கும். கலங்காதே. இன்று இல்லையெனில் நாளை, நாளை இல்லை என்றால் இன்னொரு நாள். இதற்கெல்லாம் கலங்காதே. தள்ளி தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. அன்பும் சரி, பொருளும் சரி. இனி உன் வாழ்வில் வசந்தம் வீசப் போகின்றது. உனக்கான நேரம் வந்துவிட்டது. கலங்காதே குழந்தையே. அப்பா நான் இருக்கின்றேன். நீ முன்னேறும் பாதை உனக்குள் புதைந்திருக்கின்றது. என் கையை பிடித்துக்கொள். உனக்கான பாதையை நான் காட்டுகின்றேன். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் மனதார நீ நம்பு. என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் சுட்டிக்காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. கஷ்டத்தை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுகின்றேன். கவலைப்படாதே. உன் வாழ்வை பல மடங்காக நான் உயர்த்துவேன். உன் உழைப்பு என்றும் வீண் போகாது தங்கமே. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறி. கண்டிப்பாக வெற்றி பெறுவார். துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களுக்கு கடைசி இரவிது. நாளை முதல் உன் இஷ்டப்படியே வாழப் போகின்றா. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். துரோகத்தால் விழுந்த போதும், வஞ்சகத்தால் சாய்ந்த போதும், மனமாற்றத்தால் எழுந்து நிற்க காரணம் என் சாயப்பாதான் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. சாகி என்று என்னை அன்போடு கூப்பிட்டால் ஒரு தாயின் அன்போடு உன்னை தேடி நான் வருவேன். நடப்பதும் நடக்க இருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். அனைத்தும் உங்களின் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கை மட்டும் பாருங்கள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ மனநிறைவுடன் உனது வாழ்வை மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். எனது பரிபூரண ஆசி உனக்கு எப்போதும் இருக்கும் குழந்தையே. கலங்காதே. இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்களிக்க வேண்டும். என் பிள்ளையின் பொறுமையை சோதிக்கும் காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற செய்வதே என்னுடைய குறிக்கோள். நீ தைரியமாக நடந்து செல் தங்கமே. உன் நிழலாக உன் சாயப்பா நான் வருகின்றேன்.
என்னை எவன் தீவிரமாக விரும்புகின்றானோ அவன் எப்போதும் எல்லா இடங்களிலும் என்னை காண்கின்றான். உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் சாகி நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.